சாரிண்ணே. பரவாயில்லப்பா. யோ நில்லையா, நீ என்னத்துக்கு சாரி கேக்குற? மச்சான் வேணாண்டா. மாமே உனக்காக நான் உயிரே கொடுப்பேன். உனக்கு ஏன்டா தேவையில்லாத வம்பு? தேவையில்லாத பிரச்சனையா? ஏரியாவில என் பேர் லோட்டஸ், டான்சிங் லோட்டஸ். இன்னைக்கு என்ன கல்யாணம் மட்டும் பாரு. எம்மா தைரியம் தான் என் ஃப்ரெண்டே அடிச்சிருப்ப. ரவுடி போல இருக்கே. இடிபடா. என்னடா அடிக்கிறா? என்ன முறைகிற? போட்டனா அதுடா உன்ன. அண்ணா என்ன நின்னுட்டு? இந்த தல நீ போதல தல. நான் பெரிய சம்பவமா? சம்பவமா? நானே கீழே அந்த கத்தி எத்தின் கலங்கல்ல போட்டு ஒரு கட்டிங் போலான்னு போய் நீரேன். சம்பவம்ன்ற ஒரு புல்லே தரும் போல இது.